பார்த்தோம் அப்படின்னா, இந்த சனாதானம்ன்ற வார்த்தை வந்து எங்கிட்டு பார்த்தாலும் சனாதானம் அப்படின்ற ஒரு வார்த்தையா இருக்குது. அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதிலிருந்து எப்படி வெளியில வரலாம், ஏன் யாரெல்லாம் இந்த சனாதானத்த தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஓகே, சனாதானம்னா என்ன அப்படின்றத ரொம்ப அழகாவே இங்க ஒரு விஷயமா குடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தை திருமணம் எங்கள் உரிமை. எனவே அதில் தலையிடக்கூடாது. சட்டம் தலையிடக்கூடாது என்று சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் சனாதானம். ஆமாங்க. குழந்தை திருமணத்த ஆதரிக்கிறது தாங்க இந்த சனாதானம். இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் திறந்து வைத்த சிலையை தீட்டுப்பட்டு போச்சுன்னு அந்த சிலைக்கு கங்கையில் இருந்து தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றி புனிதப்படுத்துகிறோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க சனாதனம். ஆமாங்க, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பெரிய உயர் அதிகாரியாக இருக்கலாம், படிச்சிருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாழ்த்தப்பட்டவன் அப்படின்ற ஒரு இதனால அதை புனிதப்படுத்துகிறாங்களாமா கங்கை தண்ணியில் வச்சு. ஓகே, குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலித் என்ற காரணத்தினால் ராமர் கோவில் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு கூப்பிடாமல் இருந்தாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க சனாதானம். அவங்களுக்கே இந்த